Hi friends, welcome to Tamil Art and Info channel. இன்னைக்கு நம்ம மஷ்ரூம் வச்சு ஒரு டெலிஷியஸ் ரெசிபி பார்க்க போறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க சென்ட் பண்ற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். முதல்ல அதுக்கு தேவையான மசாலாலாம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதுல 10 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க, 2 தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 7-8 முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 மூடி அளவில் தேங்காய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர், அது கூட 2 பிரியாணி இலை, 1 கப் மஷ்ரூமை நல்லா 2-3 தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பட்டர்ல வதக்கிக்கலாம். மஷ்ரூம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இது கூட சேர்த்து இதையும் தண்ணி சேர்க்காம பட்டர்லேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் தயிர் கர்டு சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஒரு 5 to 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கிரேவி நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கேப்சிகம் கட் பண்ணிவிட்டு பட்டரில் நல்லா வதக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது மசாலா நல்லா செட் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியாக இது கூட கொத்தமல்லி சேர்த்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட பட்டர் மஷ்ரூம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, நான், பூரி எல்லாத்துக்கும் செட் ஆகும். ரைஸில் கூட போட்டு சாப்பிட்லாம். இதை சர்வ் பண்ணுறப்போ எக்கை பாயில் பண்ணிவிட்டு அது மேலே வச்சு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் எக்கு கூட சேர்த்து சாப்பிட்டா. இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டே ஹெல்தி, பி ஹாப்பி. தேங்க்யூ.